அவுஜா டைனமிக் மைக் ஹைட்டா இருந்தது பெருசு. அப்புறம் டைனமிக் கார்ட்லெஸ் டூயல் ஷூட்டிங் எல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசூதியில சர்ச்சில் இல்ல கோயில்ல எல்லாம் இங்க பாருங்க கிளாஸஸ் அப்படியே அழகா நீங்க இழுத்துன்னு போயினே இருக்கலாம். நீங்க சப்போஸ் இங்க பக்கத்துல இல்ல ரொம்ப லாங்கா இருக்கிறீங்கன்னா கூட மாடல் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதுல வந்து ஜிம் ஸ்கூலு காலேஜ் அதெல்லாம் வந்து இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இந்த போட்டோ பாத்தீங்கன்னாலே தெரியும் டீடைல்ஸ் இங்க இருக்கு பாருங்க. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது இதில் வந்து ஒரு 10 சேனல் 12 சேனல் இருக்கு. சவுண்ட் கார்டுன்னு பேர். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும் ஆம் இது பேர். இந்த இடத்துல இது பாருங்க 40 வயலின் செல்லோஸ் அதுக்கப்புறம் ரிதம் செக்ஷனு கீபோர்டு கிட்டாரு ஃப்ளூட்டு ஷெனாய் நாதஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சினிமா பார்த்தீங்கன்னா சினிமாக்குரிய சம்பந்தமான ஆடியோ வீடியோ செக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு ஸ்டுடியோ பர்பஸ்க்கோ ஒரு ஆர்கஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்கோ இல்லை மியூசிக்கல் சம்மந்தமானதுக்கோ வந்து தேவையான எல்லா விதமான எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சென்னையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு டீலர்ஷிப் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஸ்பீக்கர்ஸ்லேருந்து மைக்லேருந்து சவுண்ட் கார்டிலேருந்து எல்லாமே ப்ரொஃபஷனலாக வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம உள்ளே போய் ப்ரைஸோடு இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சினிமா சம்மந்தமாக ஆக்டிங் மியூசிக் பண்ணுறதுக்கோ டைரக்ஷன் பண்ணுறதுக்கோ ஃபோட்டோகிராஃபி ஆர் வீடியோகிராஃபி பண்ணுறதுக்கோ எதுக்கு பண்ணுறதா இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸில் அது சம்மந்தமான வீடியோஸ் போட போகிறோம். இப்போ இந்த ஷாப்பில் உள்ள எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஷாப்போட நம்பர் நான் இங்கே கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம், இது வந்து சபரி மியூசிக்கல்ஸ் ஆடியோ செக்ஷன். இது வந்து நாங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் இல்லை, ஆடியோ சம்பந்தமான எல்லா, அதாவது ஸ்பீக்கரு ஆம்பிளிஃபயரு மைக்கு, அதாவது ஸ்டுடியோவுக்கு உண்டான பர்பஸ்க்கும் அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து சர்ச்சுக்கு அதுக்கப்புறம் மசூதிக்கு அப்புறம் வந்து கோயிலுங்களுக்கு மீட்டிங்க்கு ஜிம்முக்கு எதுக்கு எல்லாத்துக்கும் என்ன தேவையோ எல்லா ஐட்டம்ஸும் நம்மகிட்ட இருக்குது. வீட்லேயே நீங்கள் வந்து ஹோம் ஸ்டுடியோ போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு உண்டான சவுண்ட் கார்டு முதல் கொண்டு பாப் ஃபில்டரு எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ வந்து ஆடியோ செக்ஷன் அவுஜா வந்து நம்ம வந்து மெயின் டீலரு. அதனால இப்போ அவுஜா ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு மைக் எல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து அவுஜா டைனமிக் மைக்கு. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5570 ரூபாய். பட் நாங்கள் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் இதை விட விலை கம்மியாகவும் இருக்குது, இதை விட அதிகமாகவும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வெளியில் வாங்க போனால் எவ்வளோ சார் இருக்கும்? வெளியில் வாங்குறத விட நாங்கள் உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னாக்கா நாங்கள் டீலர்ன்றதுனால பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். எம்ஆர்பி ரேட்லேருந்து 500 600 ஏதோ அதனோட ப்ரைஸை பொறுத்து நாங்கள் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து அவுஜாவோட மெயின் டீலர்ன்றதுனால எங்களால் கொடுக்க முடியும் தாராளமாக. இது அவுஜாலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைக்கில் வந்து டைனமிக் மைக் இருக்குது, கார்ட்லெஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஒயர்டு மைக் இருக்குது. எக்ஸ்எல்ஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக 900 ரூபாயிலிருந்தே இருக்குது இந்த மைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுஜால கார்ட்லெஸ் 2 மைக் டூயல் மைக். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக் பேண்ட் இருக்குது, ரெண்டுமே கார்ட்லெஸ் இருக்குது, ரெண்டுமே நெக் பேண்ட் வரதாகவும் இருக்குது. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது 12,485. கண்டிப்பாக நாங்கள் வந்து டீலருன்றதுனால உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி தரோம். கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 700 ரூபாய் வரைக்கும். அதாவது அதனோட எம்ஆர்பி ரேட்லேருந்து கண்டிப்பாக நாங்கள் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அவுஜாலேயே வந்து ஸ்டுடியோ மாஸ்டர்னு ஒன்று இருக்குது. இதுவும் அந்த மாதிரி தான். இப்போ ஷூட்டிங் எல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மாஸ்டர் ஸ்டண்ட் மாஸ்டரோ இல்லை டான்ஸ் மாஸ்டரோ அவங்க சொல்கிறதுக்கு கார்ட்லெஸ் மைக் தேவை. அவங்க வந்து ஸ்டார்ட் ஆக்ஷன்லாம் சொல்லின்னு இருக்கிறதுக்காக. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கார்ட்லெஸ் மைக்கெல்லாம் இது வந்து ஸ்டுடியோ மாஸ்டர். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னாக்கா 9163 ரூபாய். கண்டிப்பாக இதுலேருந்து நாங்கள் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டுடியோ மாஸ்டரில் இது வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சு. இதில் 4 மைக் வரும். 4 மைக்குன்னா இந்த மாதிரி 2 கார்ட்லெஸ்ஸு 2 நெக் பேண்டு அந்த மாதிரி இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தெரியும் 4மே இதுவாகவும் இருக்கும். இதனோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 28,000 சில்லற 28,465 ரூபா கிட்ட வருது. ஆனால் நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டுடியோ மாஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் மைக்கு ஒயர்டு மைக்கு இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 1100 ரூபாய் தான். மைக் சொல்லிட்டோம். அப்புறமா இந்த மைக்குக்கு எல்லாமே ஸ்டாண்டும் நம்ம கிட்ட தனியாக கிடைக்குது.
அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு போடணுன்னாக்கா ஒரு சைஸ் சின்னதாக இருக்கும், நின்று பேசணும் பாடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி மைக்கு ஹைட்டாக இருக்கிறது சின்னது பெருசு, அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கெல்லாம் மிருதங்கத்துக்கெல்லாம் போடணுன்னாக்கா சின்னதாக வரும், சின்ன சைஸ், அதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இது இருக்குது பாருங்கள், D440 மைக் அவுஜா. இது வந்து 1790 ரூபாய். இதில் வந்து ஒயர் வராது, ஒயர் நீங்கள் கேபிள் தனியாக தான் வாங்கணும். இந்த கேபிள் வராது, இதில் கேபிள் தனியாக வாங்கணும். ஆர்டினரி மைக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயர் வந்துடும் இன்க்ளூடு, இதில் வராது. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பாடுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், ரெக்கார்டிங் பர்பஸ். இந்த அவுஜாவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்ட்ருமெண்ட்டு சின்னதாக போடுறது. இது வந்து 850 ருபீஸ் இந்த சைஸுக்கு. இதே பெருசு எடுத்திங்கனாக்கா இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி டைப்பு. இதில் பெருசு எடுத்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து 1845 ரூபா. பாக்ஸில் இருக்குது, இது பிரித்து வச்சுருக்கேன். இப்போ மைக் ஸ்டாண்டு உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அதில் வந்து பிளாக் கலரும் இருக்குது, பஃபிங். அது இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இதில் வந்து ஒரு 4-5 சைஸ் இருக்குது. நீங்கள் இப்போ வந்து லைட் மியூசிக் போடுறதுக்கு இல்லை ஸ்டுடியோவிலேயே வந்து உங்களுக்கு மைக்கு ஸ்டாண்டு வேணும்னாலோ இல்லை சர்ச்சிலையோ இல்லை எங்கேயாவது மீட்டிங்லேயோ வேணும்னா இந்த ஸ்டாண்டு நம்மகிட்ட இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1950 ரூபாய். அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மைக்கு நம்ம வந்து சில பேருக்கு வந்து லென்த்து பத்தாது, கொஞ்சம் லென்த்தியாக வேணும்னும் போது அதுக்குண்டான கேபிள்ஸ், எல்லா கேபிள்ஸும் மைக்கு XLR கேபிள்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து அவங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மீட்டர் கணக்கில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் ப்ரைஸ் வேரியேஷன் வரும், 15 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய், 50 ரூபாய், அந்த மாதிரி வரும். நான் ஆவரேஜாக சொல்லிட்டு இருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசூதியில், சர்ச்சில் இல்லை கோயிலில் எல்லாம் ஹாரன் சொல்லுவாங்க. இது வந்து இப்போ எவ்வளோ மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் ஒன்றும் ஆகாது, பிளாஸ்டிக். அதே மாதிரி இதனோட கொண்டை இதை இருக்குது பாருங்கள். இது வந்து 50 வாட்ஸு, 40 வாட்ஸு, 60 வாட்ஸ் எவ்வளோ வேணுமோ நம்ம அதை தனியாக வாங்கிக்கணும். இப்போது இந்த ஹார்ன் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி தனித்தனியாக வரும். இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு. அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான கிளாம்ப் எல்லாம் இருக்குது, உள்ளே வச்சுருக்கேன். இதில் இருக்குது இதுக்கு உண்டான கிளாம்ப். இந்த யூனிட்டு இது தனி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1650 ரூபா வரும். இது வந்து யூனிட்டு எவ்வளோ வாட்ஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 1425 ரூபா தான். சினிமாவில் ஷூட்டிங்க்கு வந்து நிறைய ஆடியோ போடுற கடைக்காரர் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குதுன்னா அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் வச்சு எடுப்பாங்க ஷூட்டிங். அப்புறம் ஸ்பீக்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இப்போது ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இதுலேயே வந்து ப்ளூடூத்து, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன இதில் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், கிளாஸ் எடுக்கிறதுக்கு, ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயர் மீட்டிங்கு இல்லை கெட் டுகெதர், வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாக்கா இது 2 மைக்கோட வந்துடும். இது 30 வாட்ஸ் இருக்குது, 50 வாட்ஸ் இருக்குது. இது வந்து ABX 800 மாடலு. இதுலேயே பார்த்தீங்கன்னா BTA 8080 இருக்குது. இதெல்லாம் வந்து சூட்கேஸ், அதாவது ட்ராவலிங் இது மாதிரி அப்படியே அழகாக நீங்கள் இழுத்துன்னு போயினே இருக்கலாம். இது ABX வந்து 22,500 ரூபாய் வருது. ஆனால் நாங்கள் வந்து எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். டீலர்ன்றதுனால பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக 100% நீங்கள் நம்பலாம். நீங்களே வந்து மேட்ச் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்து SM ப்ரொஃபஷனல் போர்ட்டபிள் PA ஆக்டிவ் ஸ்பீக்கர். இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குது இது எல்லாமே இருக்குது பாருங்கள். 30 வாட்ஸ், ஒரு மைக்கு, ரீசார்ஜபிள் பேட்டரி, அப்புறம் மீடியா பிளேயர், ரெக்கார்டர். இதில் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம், ஈக்குவலைஸ் பண்ணி கேட்கலாம். நீங்கள் என்ன பாடுறீங்களோ அதை வந்து. இதுக்கு வந்து ரிமோட்டு இந்த பாருங்கள், இங்கே ப்ளூடூத் அதெல்லாம் இருக்குது, கேபிள் பின்னு போடுறது எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12,900 ரூபாய் வருது. இது MRP ரேட் தான். இதுலேருந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் சப்போஸ் இங்கே பக்கத்தில் இல்லை, ரொம்ப லாங்காக இருக்கிறீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் எங்களோட வெப்சைட்டில் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கொரியர் கூட அனுப்பிச்சி விட்ருவோம். கொரியரில் ஏதாவது ப்ரைஸ் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கா? கொரியர்லாம் ஒன்றும் டேமேஜ் ஆகாதுங்க. நாங்கள் ஹேண்டில் வித் கேர், கிளாஸ் வித் கேர்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி தான் அதில் அனுப்பிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாரண்டி கிளைம் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவுஜாவில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போலீஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மேலே சைரன் மாதிரி வச்சுன்னு வாக்கி டாக்கி மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் PA ஹாரன் ஸ்பீக்கர். இதெல்லாம் இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் ஸ்பீக்கர் கூட இருக்குது. இந்த சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஏதாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஜீப்பில் வரும்போது போலீஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்போ வச்சு இப்படி பேசிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது இருக்குது. இன்னும் கூட 2-3 மாடல் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதனோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1540 ரூபாய். இதுக்கெல்லாம் வந்து ஆம்பிளிஃபையர் சார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை ஸ்பீக்கர் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆம்ப் நீங்கள் வேணும்னா எல்லா வாட்ஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு கம்மி வாட்ஸ்லேயே இருக்குது, அதிகமாக வாட்ஸ்லேயே இருக்குது. ஒரு வாட்ஸுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வேரியேஷன் வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8255 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 சேனல் போடலாம். அது மிக்சர் ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு நான். இதெல்லாம் வந்து பெரிய சைஸ். மேலே அது ஹார்ன்லேயே இப்போ நான் காமிச்சதுலேயே இதெல்லாம் பெரிய சைஸ். மாடல் நிறைய மாடல்ஸ் இருக்குது இதில். இது வந்து தான் இப்போ நான் சொன்ன பாருங்க, போலீஸில் பேசுவாங்கன்னு அந்த மாதிரி. அது ஆன்லைன் டெலிவரி கூட பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வால் ஸ்பீக்கர் 7580 ரூபாய். இதெல்லாம் என்ன பர்பஸ்னாக்கா உங்களுக்கு வந்து ஜிம்மு, கூல்
ஸ்கூலு காலேஜ் அதெல்லாம் வந்து செவத்துல வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிடுறதுக்கு போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம். இது வந்து அவுஜா பிராண்டு. இது பாருங்க உங்களுக்கு இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது ஒரு பிராண்டு பேர் இல்லாத ஒரு பிராண்டு வாங்குவீங்க. ஆனால் அது வாரண்டி கேரண்டி ஒன்றும் இருக்காது. இது வந்து அவுஜா. இது வந்து எப்படி நாங்கள் 1 இயர் வாரண்டியோடு இருக்குது. ஏதாவது ஃபால்ட்டுன்னா எங்களுக்கு சர்வீஸ் சென்டரும் இருக்குது. நாங்களே அதை சரி பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லை, இது வந்து கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது லாங் லைஃப் வரும். இதெல்லாம் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதெல்லாம் வால் ஸ்பீக்கர்ஸ் சார். அதாவது ரவுண்டாகவும் ஸ்கொயராகவும் பெரிய காலேஜஸில் ஸ்கூல்ஸில் அப்புறம் இந்த ஜிம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஐட்டம்ல எல்லாம் இது வந்து இடத்துல எல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களோட ஹால் எவ்வளோ பெருசோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சீலிங் ஸ்பீக்கர் சார். இந்த ஸ்பா எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சலூன் அந்த மாதிரி ஐட்டம்லாம், அந்த சலூன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கறதுக்கிட்டு சீலிங்கில் போடுவாங்க. அதெல்லாம் இது நிறைய வாட்ஸில் இருக்குது. இதுவும் இதனோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1395 ரூபா தான். இது வந்து நீங்கள் கார்ல எல்லாம் கூட வேணாக்கா மாட்டிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. எவ்வளோ வாட்ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிக்சர், சம் ப்ரொஃபஷனல் மிக்சர் AIR 6U, அதாவது 6 சேனல்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவலைசர் அது இதெல்லாம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 17,220, 17,220. ஆனால் நாங்கள் கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் என்னென்ன இன்புட் அவுட்புட்ன்ற டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 16 சேனல், 24 சேனல், 32 சேனல் எல்லாமே இருக்குது. மினிமம் வந்து ஒரு 6 சேனல். இதுதான் 6 சேனல். சில பேர் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மட்டும் தனியாக ஏதாவது ஒரு ரிதம் இது இல்லை கீபோர்டுக்கு மட்டும் வேணுனாக்கா ஒரு 4 சேனல், ஒரு லைட் மியூசிக் ப்ரோக்ராம் போகிறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு 4 சேனல் மிக்சரும் இதில் இருக்குது. ப்ரொஃபஷனலாக ரெக்கார்டிங் பர்பஸ்க்கு என்ன தேவையோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இதுலேயே நம்ம வந்து அவுஜாவிலையும் காட்டுறவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து மினி மிக்சர், மினி 8U, அதாவது 8 சேனலு. அப்புறம் டிஜேக்கு தனியாக ஒரு மிக்சர் இருக்குது. டிஜேக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இது ஒன்று. இதெல்லாம் வந்து 6 இப்போ நம்ம பார்த்தோமா. அதுக்கப்புறம் இது 8 சேனல். இதுலேயே வந்து 32, 24 எல்லாமே இருக்குது. இதே மாதிரி அப்படியே அவுஜாலேயே நம்மகிட்ட மிக்சர் இருக்குது. ஆம்பு மிக்சர் எல்லாமே இருக்குது. ஒரு டிஜேக்குரிய அத்தனை செட்டப்பும் ஸ்பீக்கரு ஆம்பு மிக்சர் முதல் கொண்டு, அதே மாதிரி மைக் முதல் கொண்டு, அதே மாதிரி ஒரு லைட் மியூசிக் போடுறீங்கன்னாலும் அதுக்கு உண்டான ஆம்பு ஸ்பீக்கரு எல்லாமே PA ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. நம்மகிட்ட நிறைய மாடல்ஸும் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்சர் மைக், ஸ்டுடியோ பர்பஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டென்சர் மைக் என்ன சவுண்ட் ப்ரூஃப், அது வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். அது நீங்கள் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் நீங்கள் பாடினாக்கா. அந்த மாதிரி ஐட்டம்ஸ், அதாவது அது கூட வந்து உங்களுக்கு வந்து சவுண்ட் கார்டு, பாப் ஃபில்ட்ரு, ஷாக் மவுண்ட் அப்படின்லாம் வரும். அந்த செட்டப் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிஜே இப்போல்லாம் வந்து ஃபேமஸ் என்னன்னாக்கா டிஜே தான். இந்த டிஜே ஐட்டம்ஸ் அதுக்கு உண்டான ஸ்பீக்கர்ஸு விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது எல்லாம் இந்த டிஜே மிஷின் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட். இதெல்லாம் சின்ன சின்ன பிகினர்ஸ்க்கு, இது ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இதாக இருக்குது பாருங்கள். இதுலேயே பாருங்கள் நம்மகிட்ட வெரைட்டி ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டின்னு சொல்லிட்டு அது அதுக்கப்புறம் இது பாருங்க, அதெல்லாம் ப்ரொஃபஷனல் தான். மேக்கி தம்பு இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த இதுக்குண்டான பேக், இந்த டிஜே எல்லாம் வச்சுக்கிறதுக்கு பேக், அந்த ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஜேபிஎல்ல உங்களுக்கு என்ன வாட்ஸ் எப்படி வேணும், வால் ஸ்பீக்கர்ல இருந்து சவுண்ட் பார்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வந்து வாட்ஸ் எவ்வளவு வாட்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. இது வந்து அவுஜால சப் ஊஃபர் ABA 5000 மாடல். இதனோட விலை பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் கச்சேரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீக்கர்லாம் பார்த்தா 4 ஸ்பீக்கர் 6 ஸ்பீக்கர்லாம் பார்த்தா அது ஒரு 10-12 ஸ்பீக்கர் அடுக்கி வைப்பாங்க ஃபுல்லாக, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அந்த மாதிரி பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஸ்பீக்கர்ஸ், ஒரு 10 ஸ்பீக்கர் அந்த பக்கம், ஒரு 10 ஸ்பீக்கர் லெஃப்ட் ரைட்டு பிரிச்சுக்குவாங்க. இது வந்து ஒரு ஸ்பீக்கர் விலை வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 45,000 ரூபாய் வரும். இதை பார்த்தீங்களா சவுண்ட் பார் சொன்னேன் இல்லைங்களா, JBL இதெல்லாம் தான். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது டிவியோட கனெக்ட் பண்ணிடலாம், ப்ளூடூத் டிவியோட சவுண்ட் இதில் வரும். நமக்கு நீங்கள் கரோக்கி மாதிரி ஏதாவது பாடணுன்னாக்கா பென் டிரைவில் ஏதாவது ட்ராக் போட்டுட்டு நீங்கள் மேலே கூட பாடின்னு உட்காந்து வரலாம் ஜாலியாக. இது வந்து மைக் வைக்கிறதுக்கு உண்டான ஸ்டாண்டு. இதில் வந்து ஒரு 6 மைக் வச்சுக்கலாம். நீங்கள் விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3900 வரும். கீழே அவுஜா மிக்சரு, ஆம்பு, ஸ்பீக்கரு, மைக் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதுவும் வந்து ப்ரொஃபஷனல் மிக்சர். இது வந்து ஸ்டுடியோ பர்பஸ், ஸ்டுடியோவில் யூஸ் பண்ணலாம், லைட் மியூசிக் யூஸ் பண்ணலாம், மற்றபடி வேறு ஏதாவது மீட்டிங் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 30,088 ரூபா வருது. நம்ம கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே பாருங்க Yamaha 10 சேனல் இருக்குது, 12 சேனல் இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன மிக்சர். இதெல்லாம் வந்து வெறும் ஒரு 7,000 ரூபா வரும், 6,990 அந்த மாதிரி. இது ஹெட்ஃபோனு. இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல். இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,990 வரும். இதெல்லாம் வந்து சவுண்ட் கார்டு. இதுதான் உங்களுக்கு சவுண்ட் கார்டுன்னு பேர் இருக்கு பாருங்க. இது வந்து 14,999. சவுண்ட் இன்ஜினியர்ஸ் ஸ்டுடியோ பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இதில் நிறைய சேனல்ஸ் இருக்கிறதும் இருக்குது, நிறைய ப்ரைஸ் இருக்கிறதும் இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் அதுதான். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும், பாப் ஃபில்டர்னு பேர் இதுக்கு. இது வெறும் 1,999 தான். இது ஒரு மாடல். இது வந்து 3,999 வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இது விலை கம்மி.
இதை விட காஸ்ட்லி, அதாவது நிறைய சேனல்ஸ், ஒரு மல்டி ட்ராக் அந்த மாதிரி சவுண்ட் கார்டெல்லாம் நம்மகிட்ட இருக்கு. பெரிய ஸ்டுடியோலெல்லாம் யூஸ் பண்ற அளவுக்கு. ஏன்னா எங்களுதும் ஸ்டுடியோ இருக்கிறதுனால நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் ஸ்டுடியோ ஆம் PSA 1+. இது 15,000 வருது. மைக்குக்கு யூஸ் பண்ற ஆம் இது பேர். இது வந்து பேரிங்கரோட சவுண்ட் கார்டு. இது பாருங்க பண்டல், இதெல்லாம் இதுதான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம். இது பாருங்க ப்ரொஃபஷனலாக வந்து யூஸ் பண்றது. இது வந்து பண்டல் ஃபோக்கஸ் ரைட்னு பேர். ஸ்கார்லெட் 2i2 மாடல். இது எல்லாமே அதுதான். இது பாருங்க, இது சேனல் வாரியா வேரியேஷன் இருக்கும். இது வந்து கண்டென்சர் மைக். இதெல்லாம் வந்து ஒரு 9,530 வருது ரெக்கார்டிங் பர்பஸ். இதெல்லாம் இது இருக்கு பாருங்க. இந்த NT எல்லாம் மைக் எல்லாம் வந்து எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி மைக், ரொம்ப சென்சிட்டிவ் மைக். இந்த மைக் இது AKG எல்லாம் ரோடு. இது இருக்கு பாருங்க. இது வந்து ஸ்டுடியோ மானிட்டர். ஸ்டுடியோனா உங்களுக்கு லெஃப்ட் சைடு 2 சைடும் வரும். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 28,160 வருது. இது ஒரு லெஃப்ட் ரைட்டு வரும். இதில் ஸ்டீரியோ கூட பிரிச்சுக்கலாம். இதுலேயே வந்து வாட்ஸ் கம்மி MK2 Mark II இதெல்லாம் வந்து இது எல்லாமே ஸ்டுடியோ மானிட்டர் தான். KRK இது வந்து காலி. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஸ்டாண்டும் நம்மகிட்ட சேர்ந்து இருக்கு. இது பாருங்க, இது வந்து போர்ட்டபிள் வோக்கல் பூத், அதாவது சவுண்டு வெளியில் எதுவும் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இது பாருங்க பாப் ஃபில்டர் போட்டு ப்ளஸ் இந்த இடத்துல இது பாருங்க இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணுற மாதிரி. இது விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,965 தான். இது மானிட்டர் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு செப்பரேட் ரேட் வரும். இது 3,750 ரூபாய். இதெல்லாம் வந்து ஸ்டுடியோ மைக். இது பாருங்க, இது வந்து P120 மாடலு, இது வந்து P420 மாடலு, இது வந்து ரோடு NT2A மாடல். இது எல்லாமே வந்து ஸ்டுடியோ பர்பஸ் தான். இது வந்து சவுண்ட் கார்டு. இது பேரிங்கர். இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 22,283 வரும். இது வந்து எப்படின்னாக்கா நீங்கள் ஏதாவது ஸ்டுடியோவில் மியூசிக் பண்ணுறீங்க, இல்லை டப்பிங் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிடி கீபோர்டு. இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து சவுண்டு வராது. இதில் வந்து எப்படின்னாக்கா உங்களுக்கு சிஸ்டமில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஸ்பீக்கரில் வரும் அது சவுண்ட் எல்லாம். இதில் வந்து இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிங்கனாக்கா இது ஒரு கீபோர்ட்லேயே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வர வைக்கலாம். அது இது இந்த ஐட்டமு கீ ஸ்டேஷன் எம்ஆடியோ, இது நெக்டாரு. அதுக்கப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா இது சின்னது. இது வந்து வெறும் 11,902 11,902 ரூபாய் தான். மியூசிக் டைரக்டர் ஒரு மியூசிஷியனுக்கு தேவையான ஐட்டம் இதெல்லாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்டுடியோ ஐட்டம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாப் ஃபில்டர்னு சொன்னேன் இல்லைங்களா, பாப் ஃபில்டர் இதெல்லாம் வந்து XLR கேபிள், மேல் ஃபீமேல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே அதாவது 3 மீட்ரு 4.5 மீட்ரு 6 மீட்ரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு 914 ரூபாயிலேருந்து இருக்குது. இதுலேயே மிடி கேபிள்லாம் இருக்குது. இது எல்லாம் அந்த ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு லென்த்தாக வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் சால்ட்ரிங் கூட பண்ணி தரோம். இதை பாருங்க, இதுவும் பாப் ஃபில்டர் தான். ரெண்டுமே வந்து வேறு கம்பெனி. இதில் வந்து எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து 1,700 ரூபாய். இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,965 ரூபாய். இது 1,700. இது வந்து உங்களுக்கு சினிமாவுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதாவது ரீரிகார்டிங் பண்ணுறதுக்கோ இல்லை டப்பிங் பண்ணுறதுக்கோ மிக்சிங் பண்ணுறதுக்கோ உண்டான எல்லா எக்யூப்மெண்ட்டும் நம்மகிட்ட இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டர் முதல் கொண்டு ஸ்க்ரீன் முதல் கொண்டு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ப்ரொஜெக்டரில் வந்து இங்கே கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுனால இங்கே வைக்கல, குடோனில் இருக்குது. ஏதாவது அது சம்மந்தமாக ஏதாவது தேவைன்னா கூட எங்ககிட்ட நீங்கள் வந்து இந்த லைனில் கால் பண்ணிங்கன்னாங்க இந்த நம்பருக்கு கீழே வச்சு வந்துட்டு இருக்கு பாருங்க. கார்பரேட் மீட்டிங்கு, ஏதாவது ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஸ்டுடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு சொன்னீங்கன்னாலே ஒரு ஸ்டுடியோக்கு போனீங்கன்னாக்கா ஒரு 40 வயலின், செல்லோஸு, அதுக்கப்புறம் ரிதம் செக்ஷனு, கீபோர்டு, கிட்டாரு, ஃப்ளூட்டு, ஷெனாய், நாதஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பெரிய ஹாலில் உட்காந்து ரிஹர்சல் பார்த்துட்டு அவங்க ரூமில் போய் உட்காந்து அவங்க ஹெட்ஃபோன் போட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த காலம். அதாவது சிங்கிள் ட்ராக், அது ஸ்பூலில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படின்னாக்கா எல்லாமே எலக்ட்ரானிக் டெவலப்மெண்ட். நம்ம ஊரில் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டு இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்த இந்த சவுண்ட் கார்டு, கேபிள்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். சவுண்ட் கார்டுன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு தனியாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த சாஃப்ட்வேர் நிறைய வந்துருச்சு நம்ம ஊரில். இப்போ எப்படின்னாக்கா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதுக்கு உண்டான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மல்டி ட்ராக். நீங்கள் ஒருத்தர் தான் பாடணும்னு இல்லை, ஒருத்தர் பாடி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு ட்ராக்கில் இன்னொரு 2 பேர் கூட பாடலாம், 10 பேர் பாடலாம். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ட்ராக் மல்டி ட்ராக், இத்தனை ட்ராக் தான் இல்லை, லிமிட்டே இல்லாமல் நமக்கு வந்து எத்தனை ட்ராக் வேணாலும் பிரித்து பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இப்போ வந்து கிடைக்குது, எங்கள் கடையிலேயே கிடைக்குது. இப்போ நம்ம பார்த்த ஸ்டுடியோ சம்மந்தமான ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், சவுண்ட் கார்டு, மைக்கு, அதுக்குரிய கேபிள்ஸு, மிடி கீபோர்டு, இது எல்லாத்தையும் நீங்கள் எங்கே வரைக்கும் டெலிவரி பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்குறோம். ஆன்லைன்லேயே எங்களுக்கு புக் பண்ணி வாங்குறாங்க. அதாவது மைக்கு, ஸ்டாண்டு, மிடி கீபோர்டு, அதுக்கு உண்டான கேபிள்ஸு, ஸ்டுடியோ மானிட்டருக்கு உண்டான ஸ்டாண்டு எல்லாமே இங்கே வந்து நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கேருந்து அவங்க கேட்குறாங்களோ அங்கேருந்து நாங்கள் பார்சல் கூட அனுப்பிட்டுருக்குறோம், கொரியரில் அனுப்பிட்டுருக்கோம். இந்த நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் புக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஆன்லைனில் நீங்கள் பைசா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னாக்கா கொரியர் சார்ஜ் என்னவோ அது மட்டும் தனியாக வரும், அது நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.